ஆல் அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ரோஷன் vlogs. டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீட்லேயே சூப்பரான செம்மையான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ஐ திங்க் நீங்களே வந்து டிஷ்ஷை பார்த்ததும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு. ஆமாங்க, இது வந்து பன்னீர் சீஸ் மோமோஸ் எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையளவு கொத்தமல்லி தலையும் கட் பண்ணிக்கோங்க, ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நொறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கேரட் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சுரவி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பன்னீரை நல்லா குட்டி குட்டி குட்டியாக நொறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அறுத்து வச்ச ஸ்டஃப் எல்லாம் வந்துட்டு வெஜ்ஜீஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, சின்ன பச்சை மிளகா, அப்புறம் பன்னீர், துருவின கேரட்டு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா மோசரல்லா சீஸ் 1 கப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 55 கிராம் வரும், அவ்வளோ மோசரல்லா சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி தலை பொடி, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் பெப்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா பரளி வச்சுக்கலாம். ஸோ நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த சைடு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து 300 கிராம் மைதா, ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு கப்பு வாட்டர் எடுத்துருக்கோம். ஸோ இதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு மைதா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு எடிபிள் ஆயில் எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஸோ ஊறின பிறகு எடுத்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா பஞ்சாட்டம் வந்திருக்கும். இதை வந்து ஒரு மீடியம் சைஸோ இல்லை ஸ்மால் சைஸ் பாலாட்டம் செஞ்சு ஒரு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் மோமோ ஷேப்பரும் இந்த ரொட்டி ஃப்ளோர் மேட்டும் வாங்கினதை. ஸோ இதை வச்சு நம்ம இன்றைக்கி மோமோஸ் செய்ய போகிறோம். ஸோ அது வந்து 2-in-1 யூஸ் தான் இந்த மோமோ ஷேப்பரு. கீழே வந்து வச்சு பார்த்தோம், கரெக்டாக வரல, ஆனால் ஷேப்பர் வந்து நல்லா வந்துருச்சு. ஸோ இதோட விலை பார்த்திங்கன்னா அரௌண்ட் 259 தான் எல்லாமே சேர்த்தி. ஸோ இதை வந்து வேணும்னா லாஸ்ட் வீடியோ போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள், மீஷோ ப்ராடக்ட் அன்பாக்சிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சம் மைதாவை மேலே தூவி விட்டுட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் நம்ம இப்படியே நல்லா நவுத்தி எடுத்துக்கலாம். ஸோ நவுத்தி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மோமோ ஷேப்பர் எடுத்து நம்ம ஆட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெஜ்ஜீஸு, பன்னீர், சீஸு, வெங்காயம், அந்த வெஜ்ஜீஸ்லாம் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி இப்படி ஒரு அமுக்கு அப்படி ஒரு அமுக்கு அமுக்கணும்னா மோமோ ஷேப்பில் வந்துட்டு நமக்கு மோமோஸ் ரெடி ஆயிரும். ஸோ இதை வந்து நம்ம வந்துட்டு மைக்ரோவனில் வைக்கிறதா இருந்தால் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை மைக்ரோ ஓவன் சேஃப் பவுல்லையோ வச்சு தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வச்சோம்னா வந்துடும். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பேசிக்காக இட்லி சட்டியில் வந்து எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது ரொம்ப எளிமையான முறையும் கூட. ஸோ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு இதை எல்லாத்தையுமே ஷேப் பண்ணி முடித்த பிறகு பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் நவுத்தின மைதாவெல்லாம் வந்துட்டு மேலே வச்சுட்டு அந்த ரொட்டியை வச்சுட்டு அதில் வந்து நம்ம வெஜ்ஜி ஸ்டஃப்பை ஆட் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக திருப்பினா போதும். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக ஆட் ஆயிடுச்சுன்னு. ஸோ இப்போ நம்ம இந்த சைடில் பிரிக்கிறத எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் உருண்டை போட்டு அதையும் ஒரு மோமோஸாக மாற்றிடலாம். ஸோ இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி இட்லி சட்டி வச்சுட்டேன். ஸோ ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெயை எடுத்து நல்லா வந்து பேட்டர் பண்ணிட்டேன், எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். ஸோ அப்ளை பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ண மோமோஸ் எல்லாத்தையும் வச்சுட்டேன் நான். ஸோ வச்சுட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் வந்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. ஸோ முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க நடுவில், அப்போ தான் 2 சைடும் நல்லா வேகும். ஸோ நமக்கு 10 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சு. வாங்க இப்போ எடுத்து நல்லா ஜாலியாக சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ரிவ்யூஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அன்டில் தென் பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.